வணக்கம் உறவுகளே. தமிழர் திருநாளில் முதன்மையான உழவர் திருநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி கிராமத்தார்களால் நடத்தப்படும் 68ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் நண்பா, கார் ரேஸ் இல்லை, பைக் ரேஸ் இல்லை, அடிச்சு தாவல பிரேக்கு நிற்கிறதுக்கு மாட்டு வண்டி பந்தயம்ப்பா. பார்த்து சூதானமாக பக்கத்தில் வர வண்டிக்காரங்களாம் வாங்கய்யா. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக நடந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் கலந்து கொண்ட வண்டிகள் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். எல்கைக்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு 11 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக முதலாவதாக திருவாப்பாடி KP மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM பிரியசாமி அவர்களது காலை. 2ஆம் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் பொன்பேத்தியா கோடங்காடா என கடுமையான போராட்டத்துக்கு பிறகு 2ஆவதாக கோடங்காடு சக்தி விநாயகர், வைரவயல் வீரமுனியாண்டவர் துணை வெள்ளலூர் நரேசத்தேவர், 3ஆவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வெள்ளத்தேவர் அவர்களின் காலை, 4ஆவதாக சிங்கவமை ஜமீன் ராஜா அவர்களது காலை. அதற்கு அடுத்து நடந்த நடுமாடு பந்தயத்தில் மொத்தம் கலந்து கொண்ட 17 வண்டிகளில் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கொடிக்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கலப்பமங்கலம் மேல்பாதி சாத்தையா கோனார் அவர்களது காலை. அதைத் தொடர்ந்து எல்கைக்கு 17 வண்டிகள் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் 4 வண்டிகள் தனியாக, முதல் வண்டி மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக எல்கைக்கு முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கலப்பமங்கலம் மேல்பாதி சாத்தையா கோனார் அவர்களது காலை. 2ஆவதாக திருப்பங்குறிச்சி சின்னக்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், திருப்பங்குறிச்சி ஆனந்த ஐயனார். தொடர்ந்து 3ஆம் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் பழனி சித்தார்த்த செல்வனேந்தலா என கடுமையான போராட்டத்துக்கு பிறகு 3ஆவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா பழனி சித்தார்த் பிரான்மதி கல்லல் நாயகி அவர்களது காலை. 4ஆவதாக புதுக்கோட்டை மாவட்டம் செல்வனேந்தல் AMR சுந்தர்ராஜன் சேர்வை அவர்களது காலை. தொடர்ந்து பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற காளை உரிமையாளர்களுக்கும் காளைகளை திறமையாக ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் துணை சாரதிகளுக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து பந்தயத்தில் கலந்து கொண்ட காளை உரிமையாளர்களுக்கும் காளைகளை திறமையாக ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் துணை சாரதிகளுக்கும் தமிழனின் வீரத்தையும் விவேகத்தையும் உலகமெங்கும் புகைப்படம் வாயிலாக விதையாய் விதைத்து கொண்டிருக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.